ஹாய். இந்த பொண்ணோட பேரு பெர்லா. யாரையும் வசீகரிக்கக்கூடிய அழகும் அன்பும் நிறைஞ்சவ. அவங்க அம்மா வேரசிங்க போலவே ரொம்ப அழகான பொண்ணு. ஆனா அவளுடைய தந்தைக்கும் அன்புக்கும் வெகு தூரம். அவரோட பேரு மேங் அடோ. தன்னுடைய மனைவியையும் மகளையும் அடிமை மாதிரி நடத்திட்டு வந்தாரு. நான் சொல்றத மட்டும்தான் கேட்கணும். இருக்கணும்னு நினைச்சாலே அடி உத வசதான். இப்படி அடக்கி வைக்கக்கூடிய பெண்களுடைய மனம் அன்புக்கு ஏங்குறது மாதிரி. அவளும் காதல் வயப்பட்டா. அந்த பையனோட பேரு ஜோஸ். ரகசியமாவே காதல் வளர்த்தாங்க. எப்படியாச்சும் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருந்தாங்க. பெட்ரோ அப்படிங்கிற ஒரு பணக்காரன் இளைஞனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மேங்கோட முடிவு பண்ணியிருந்தாரு. எல்லாருக்கு பெட்ரோவை பார்த்தாவே பிடிக்கல. ஜோஷ் கூட இருக்கிற காதல் இதை அவங்க அப்பாவுக்கு ரகசியமா வெளிப்படுத்திட்டா. கண்ணீர் விட்டு கதறி அந்த காதலை வெளிப்படுத்தினா. அப்பா அவளை அடிச்சு உதைச்சாரு. இதனால பெர்லா கண்ணீரோட போய் ரூம்குள்ள கதவை சாத்திட்டா. ஜோஷோட மனம் இல்லைன்னா மரணம் அப்படின்னு சூளுரைச்சிட்டு தன்னைத்தானே வதச்சுக்கிட்டு இருந்தா. மேங்கோட பெர்லா கூட திருமண ஏற்பாடெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதை கேள்விப்பட்ட ஜோஸ் மனமுடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஜோஷனுடைய மரணத்தை கேள்விப்பட்ட பெர்லா நைட்டோட நைட்டா வீட்டுல இருந்து தப்பிச்சு போனா. கல்யாணத்தன்னைக்கு தன்னோட பெண்ணோட அறைய மேங்கோட திறந்து பாக்குறாரு. அவ அங்க இல்ல. எழுதி வச்ச கடிதத்தை அவங்க அம்மா ரொம்ப கண்ணீரோட எடுத்து படிக்கிறாங்க. மன்னிச்சிருங்க, நான் என்னோட ஜோஷ் கூடயே நான் போறேன் அப்படின்னு எழுதியிருந்தது. ஊருக்கு வெளியே இறந்து கிடந்த ஜோஷோட உடலுக்கு பக்கத்திலேயே தன்னைத்தானே கத்தியால குத்திக்கிட்டு பெர்லாவோட உடலும் அங்க கிடந்தது. மேங்கடோ ரொம்ப பேரதிர்ச்சியோட சிலையா நின்னுட்டாரு. இரவு மேங்கடோவோட கனவுல பெர்லா வந்தா. அப்பா, நான் எங்கேயும் போகல, நீங்க உடனே தோட்டத்துக்கு போங்க, அங்க ஒரு மரம் முளைச்சிருக்கும். ஒரு புதிய மரத்தை பார்த்தாரு. அங்க பெர்லாவுடைய இதய வடிவில் அது துடித்தது. மரம் மாமரம். இதய வடிவில் மாம்பழங்கள் இன்னைக்கும் காய்க்குது. கடோவோட பெயர் தான் பின்னால மேங்கோங்கா அப்படின்னு மருவி நிலைக்க ஆரம்பிச்சது. பிலிப்பைன்ஸ்ல காலங்காலமா சொல்லப்பட்டு வரக்கூடிய ரோமியோ ஜூலியட் ரகத்தினுடைய காதல் கதை.